அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. அவன் என்னடானா அவன் இஷ்டத்துக்கு அந்த பொண்ணை அமெரிக்காவை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவன் போவே இஷ்டமே இல்லை. எப்போ பாரு சமையலமான்னு உன்னவே சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவனை சொல்லி இந்த மாதிரி அமெரிக்காவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லி அந்த பயத்தில் அவளுக்கு ஃபுல்லாக ஜுரம் வந்துச்சு. அந்த ஜுரத்தில் அப்பப்போ முழிக்கும் போது கூட சமையலமான்னு உன்னதான் சொல்லிட்டு இருக்கா. ஏன் இப்படி ரெண்டு பேரும் இப்படி வெறிச்சு இப்படி எல்லாம் வீராப்ப காட்டிட்டு இருக்கீங்க? எல்லாமே நீங்கள் ஆளாளுக்கு ஒரு பக்கம் நீங்கள் பண்ணுற வேலைக்கு இதால் பாதிக்கப்படுறது யாரு? நாங்கள் தான். எங்களை கொஞ்சமாவது நினச்சி பார்க்குறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனாக பேசுகிறாங்க நம்ம சௌந்தர்யா. அந்த நேரத்தில் கண்ணம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏமாவுக்கு ஃபீவர்னு சொன்னோன்னே என்னத்தை சொல்கிறீங்க? ஜுரமா? ஆமாம், அவளுக்கு ரொம்ப ஃபீவராக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அவள் அமெரிக்காவுக்கு போகிறது அவளுக்கு விருப்பமே கிடையாது, இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு. அதை அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான். என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷன் ஆகுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருக்கும்போது என்னத்தை லக்ஷ்மி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஐ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறான். ஆண்டா லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏமா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கேட்குறான். உடனே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா, அவளுக்கு ஃபீவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க பாட்டி சொல்கிறீங்க? நான் வந்து லக்ஷ்மி ஏமாவுக்கிட்ட பேசிட்டுமா, நான் வரட்டுமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கேட்குறா. வாட செல்லும், இதில் போய் என்ன இருக்குது அப்படின்றாங்க சௌந்தர்யா. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி கண்ணம்மாவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறது, எப்படி அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சமையலம்மா, நான் இவங்களோட போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கேட்குறா. உடனே நம்ம சௌந்தர்யாவுக்கு ஷாக் ஆகுது. நம்ம கண்ணம்மா வந்து இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கான்றது தெரியாது இல்லையா? சரி, நான் கண்ணம்மாவும் பார்த்தீங்கன்னா சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சமையலம்மா, நான் போயிட்டு வரேன், நீங்கள் குமார் அங்கிள் அனுப்புங்க, நான் அவங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி சொல்கிறா. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா சரி லக்ஷ்மி நீ போய் அந்த காரில் ஏறிக்கோ, உங்கள் சமையலம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு வரணும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம லக்ஷ்மி போய் காரில் இருக்கிறா. உடனே நம்ம சௌந்தர்யா கேட்குறாங்க கண்ணம்மா கிட்ட, என்ன கண்ணம்மா என்ன சொல்லி வச்சிருக்க? உன் பொண்ணு நான் இந்த ஸ்கூலில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கேன், என்ன இது? இதெல்லாம் சரியில்லை கண்ணம்மா, என்ன இப்படி பண்ணுற நீ? அவள் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றான்னா ஒரு அர்த்தம் இருக்குது, நீ இவ்வளோ ஒரு பெத்த பொண்ணை சமையலம்மான்னு கூப்பிட சொல்லியிருக்கே, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனாக பேசுகிறாங்க. பாரு இதெல்லாம் தப்பு, சரியில்லை. ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், என்னதான் இதான் இருந்தாலும் இந்த ஸ்கூல் வேலையை மட்டும் நீ விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனோட அங்கே ஒரு பொண்ணு அம்மா சமையலம்மான்னு சொல்லிட்டு உயிரை விட்டு இருக்குது. கொஞ்சமாவது அந்த பாசத்தை